அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் கலர்ஃபுல் ட்ரீம்ஸ் யூடியூப் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தக்காளி சவம் தேவையான பொருட்கள் தக்காளி சின்ன வெங்காயம் கருவேப்பிலை பச்சை மிளகாய் தாளிப்புக்கு தேவையானது கடுகு பெருஞ்சீரகம் லவங்கம் பட்டை கிராமு ஏலக்காய் மஞ்சள் தூள் பூண்டு இஞ்சி நம்ம முதல்ல பெருஞ்சீரகத்தை எடுத்து கல்லில் வச்சு நல்லா இடித்து எடுத்து தூளாக எடுத்து வச்சுக்கணும் தாளிப்புக்கு எல்லாரு வீட்லேயும் இந்தமாதிரி ஒரு கல் இருக்கும் இதிலையும் நீங்கள் எரித்து வச்சுக்கிட்டிங்கனாக்கா பெரிஞ்சுருக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் அதே மாதிரி தான் இதே இதையும் நீங்கள் திருவி எடுத்து வச்சுக்கணும் மிக்சியில் போட்டு அரைக்கிறத விட இந்தமாரி நீங்கள் திருவிழா யூஸ் பண்ணும்பொழுது அதோட டேஸ்ட் வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு இருக்கும் இப்போ நம்ம தக்காளி சாதத்துக்கு தேவையானது எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டோம் அடுத்தது நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம் அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு குக்கரை வச்சுக்கலாம் தாளிப்புக்கு தேவையான எண்ணெய் நான் எடுத்து வச்சுருக்குறேன் அப்புறம் அரிசி ஊறுனதையும் நான் எடுத்து வச்சுருக்குறேன் உப்பு தேவையான அளவையும் நான் எடுத்து ரெடியாக வச்சுருக்கிறேன் இப்போ தாளிப்புக்குள்ளே எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டுட்டு பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கியாச்சு இஞ்சி பூண்டு விழுதையும் போட்டாச்சு வெ சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கியாச்சு சீக்கிரம் வதங்கணும் அப்படின்னாக்க நம்ம கொஞ்ச நாள் உப்பு சேர்த்துக்கலாம் நான் நெய் ஆட் பண்ணது பிள்ளைங்க வந்து விரும்பி சாப்பிடுவோம் அதுக்காக தான் நெய் ஆட் பண்ணியிருக்கிறேன் கருவேப்பிள்ளேட் நான் சேர்த்துருக்குறேன் கருவேப்பிலேட் சேர்த்து இப்போ நல்லா நல்லா வதக்கியாச்சு வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிடணும் தக்காளி போட்டு வதக்கின பிறகு கொஞ்சம் மஞ்சள் தூள் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம் அதுக்கப்புறம் அரிசியை போட்டு நல்லா கிளரி விட்டுக்கிறோம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம் தேவையான அளவு தண்ணி வச்சுக்கிறோம் குக்கரை நல்லா டைட்டாக மூடிடுறோம் மூடின பிறகு பத்து நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணும் உங்களுக்கு தேவையான ருசியான டேஸ்டியான எம்மியான தக்காளி சாதம் ரெடி நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் டாட்டா பபாய் பாய்